யூடியூப் நேயர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு இயந்திரத்தை பற்றி தான். இந்த இயந்திரம் வந்து எக்ஸ்கவேட்டர். இதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதை எப்படி பயன்படுத்துறது, எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு சின்ன பதிவு போடுறேன், பாருங்கள். பாருங்கள், இது வந்து ப்ரொடக்ட் பண்ணுறது வந்து ஜப்பானு. இந்த என்மார் கம்பெனி வந்து ஜப்பானில் தான் இருக்குது. இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது வந்து ஜப்பான் தான். இப்போ நம்ம என்மார் VIO 50 அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் எக்ஸ்ட்ராக்டர் மோட்டாரு. இது வந்து ட்ராக்கு, இது மெட்டல் ட்ராக்கு. இது மூலியமாக தான் வண்டி வந்து நகரும். இதுக்கு பேர் வந்து ஐடியல். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து ட்ரோசர் பிளேடு. இப்போ வந்து நம்ம முக்கியமானதை பார்ப்போம். இந்த பெருசாக தெரியுது பார்த்தீங்களா, என்மார்னு எழுதி இருக்குல்ல, இதான் வந்து பூமு. இது வந்து பூமோட ஜாக்கி. இந்த இருக்குது. இதுக்கு பேர் வந்து ஆம் ஸ்டிக்கு. தெரியுது பார்த்தீங்களா, அது ஆம் ஸ்டிக்கோட ஜாக்கி. கீழே உள்ளது பக்கெட்டு. இது வந்து பக்கெட்டோட ஜாக்கி. இப்போ பொதுவாக வந்து இதை எப்படி சொல்கிறதுனா, நம்ம கையை எடுத்துக்கிறோங்க. நம்ம கை தான் நம்ம ஷோல்டர்லேருந்து முழங்கை வரைக்கும் பூமு தூக்குதா. முழங்கையிலேருந்து உள்ளங்கை வரைக்கும் அந்த ஸ்டிக்கு, ஆம் ஸ்டிக்கு, நம்ம விரல் தான் பக்கெட்டு. இதை நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிடுச்சின்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம். பாருங்கள், இன்னொன்று வந்து இது வந்து இந்த உள்ள ஒரு ஜாக்கி தெரியுது இதில் சின்னது. இது வந்து குயிக் கப்ளர். அப்படின்னா முதல்லாம் வந்து எப்படின்னா நம்ம மேனுவலாக வந்து இந்த பக்கெட்டை கழட்டுவோம். இப்போ அப்படி கிடையாது. நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காண்டி இது ஒரு டெக்னீஷியன் புது மாடலாக வந்திருக்கு. இப்படி இது வந்து நம்ம அதை ஆப்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். நம்மளே கழட்டிட்டு நம்மளே மாட்டிக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஹைட்ராலிக் ஆயிலு. இது வந்து ரேடியேட்டரு. வந்து நம்ம இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் போவோம். இது வந்து ஒரு அருமையான இன்ஜின் என்மார். இது வந்து ஒரு வைப்ரேஷனே இல்லாத இன்ஜின். 100% வந்து வைப்ரேஷன் ஃப்ரீயாக உள்ள இன்ஜின். இது நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அதிர்வு கூட தெரியாது. நம்ம ஓட்டுறதுக்கும் அவ்வளோ ஆசையாக இருக்கும். இது வந்து ரேடியேட்டர் கூலண்ட் ஆயிலு. இங்கே உள்ளது டீசல் ஃபில்ட்ரு. இதுதான் பம்பு. இது வந்து சொந்த நம்ம என்மார் கம்பெனியே தயார் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் இன்ஜெக்ஷன் பம்பு. இது லாக் பண்ணிடுவோம். இதுதான் சைலன்சரு. இப்போ வந்து நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சீட்லாம் பாருங்கள், குஷன் சீட்டு தான். நம்மளுக்கு உடம்பு வலியே தெரியாது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணுறங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன கருத்து சொல்கிறேன். நண்பர்களே, வெளிநாடுகளில் வந்து நம்ம எந்த ஒரு இயந்திரத்தை பயன்படுத்தினாலும் அதுக்கு வந்து கண்டிப்பாக லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வேண்டும். லைசன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த இயந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். என்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு நான் அந்த டெமோ மாத்திரம் காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா. இதை பார்த்தீங்களா, இந்த தெரியுதா லாக் லிவரு. இந்த லிவரை வந்து நம்ம மேல் நோக்கி இழுத்துடணும். ஓகே, மேல் நோக்கி தள்ளின பிறகு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுதான் டேஷ்போர்டு பாருங்கள், டிஸ்பிளே. இப்போ நான் கீ போட்டேன், ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், அந்த இன்ஜினோட சவுண்டை பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது கண்டிப்பாக வந்து இங்கே பாருங்கள், இந்த லிவர் இருக்குல்ல, இந்த லிவரை வந்து நம்ம கீழ் நோக்கி இறக்கிடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடில் உள்ள லிவருக்கு வருவோம். 2 லிவர் இருக்கும். இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் உள்ள லிவருக்கு வருவோம். இந்த லிவர் வந்து இதோட வேலை என்னென்னா ப்ளஸ் டைப் தான். ப்ளஸ்ஸு பார்த்துக்கிறோங்க. இதை வந்து மேல் நோக்கி நீங்கள் இப்படி
மேல் நோக்கி இழுத்தீங்கன்னா இந்த பூமு வந்து மேலே எந்திரிக்கும். தெரியுதா? இப்போ அது கீழ் நோக்கி தள்ளினீங்கன்னா இந்த பூமு வந்து கீழே இறங்கும். மேல் நோக்கி இழுத்தா பூமு மேலே எந்திரிக்கும். கீழ் நோக்கி தள்ளினீங்கன்னா பூமு கீழே போகும். இப்போ வந்து இந்த பக்கெட்டை பாருங்கள். இந்த லிவரை வந்து நீங்கள் உள்பக்கமாக இது பண்ணிங்கன்னா பக்கெட்டு வந்து க்ளோஸ் ஆகும். இதை வந்து வெளிப்பக்கமாக நீங்கள் இழுத்தீங்கன்னா பக்கெட்டு வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் இந்த லெஃப்ட் சைடில் உள்ள லிவரோட வேலை. இப்போ வாங்க அப்படியே ரைட் சைடு லிவருக்கு போவோம். பாருங்கள், இதுதான் ரைட் சைடு லிவரு. இது ஆரனு. இந்த சுவிட்சு வந்து பிடிஓ சுவிட்சு. இந்த பிடிஓ சுவிட்சு எதுக்குன்னா, இப்போ வந்து நம்ம கடினமான அந்த காங்கிரீட்டு, இந்த ரோடு வேலையில் பார்த்திங்கன்னா நம்ம பிரேக்கர் உடைப்போம். அந்த ஒரு பிரேக்கருக்கு வந்து இந்த பிடிஓ சுவிட்சை ஆன் பண்ணால் தான் நம்ம வந்து அந்த பிரேக்கர் நம்மகிட்ட இல்லை. இப்போ அதனால் உங்களோட காட்ட முடியல, இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். அந்த சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதை தெரியுதுங்களா? அதில் தான் ஓஸை ஜாயின் பண்ணி நம்ம பிரேக்கர் அடிக்கிறோம். அதுக்கு தான் இந்த சுவிட்சு. இப்போ இதுவும் ப்ளஸ் டைப் தான். இதோட வேலை எப்படின்னா, இதுவும் ப்ளஸ் டைப் தான். இதோட வேலை எப்படின்னா, இந்த இருக்க பார்த்தீங்களா, இதை வந்து மேல் நோக்கி இழுத்திங்கன்னா அந்த ஆமு வந்து உள்ளே வரும். இதை வந்து கீழ் நோக்கி தள்ளினீங்கன்னா ஆமு வந்து வெளியாகும். அவ்வளோதான். இதை வந்து நீ இந்த பக்கமாக இப்படி திருப்பிங்கன்னா, லெஃப்ட் சைடு திருப்பினீங்கன்னா லெஃப்ட் சைடு ஸ்விங் பண்ணலாம். ஸ்விங் ஆகுதா? ரைட் சைடு ஸ்விங் பண்ணிங்கன்னா ரைட் சைடு ஸ்விங் ஆகும். இதுதான் இந்த மெட்டல் ட்ராக் மூவ் பண்ணுறதுக்குள்ள ட்ராக் லிவரு. இப்போ பாருங்கள், இதை வந்து இப்போ வந்து நான் திருப்பி நிப்பாட்டியிருக்கேன். அதனால் வருங்க திருப்பிக்கிறேன், வண்டியை ஸ்விங் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ட்ராக் லிவரை முன்னோக்கி தள்ளினோம்னா ட்ராக் லிவர் முன்னோக்கி போகும். இப்போ தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இப்போ பின் நோக்கி இழுத்தோம்னா ட்ராக் லிவர் பின்னோக்கி வரும். அவ்வளோதான். இப்போ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிவர் எதுக்குன்னா, நான் சொன்னேன் ஏற்கனவே, இந்த குறுகலான இடத்துல வேலை பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஸ்விங் பண்ண முடியாத இடம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த லிவரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ வந்து இந்த பக்கம் அமுக்கணும்னா இந்த பக்கம் திரும்பிடுச்சா, ஃபுல்லாக திரும்புதா பாருங்க. நான் திருப்பவே இல்லை, ஸ்விங் பண்ணவே இல்லை, ஆனால் ஃபுல்லாக திரும்பிடுச்சு. இப்போ நம்ம இந்த இடத்துலேயே வந்து நம்ம வேலை பார்க்கலாம். வண்டியை மூவ் பண்ணாமல் ஸ்விங் பண்ணாமல் வேலை பார்க்குறதுக்கு தான் இந்த லிவர். இப்போ பாருங்கள், நேர்படுத்திடுறேன். அவ்வளோதான். இந்த லிவர் பாருங்கள், இதுதான் ட்ரோசர் லிவரு. இந்த முன்னாடி இருக்க வைக்கல ட்ரோசர் பிளேட் இருக்குல்ல, இது வந்து மேல் தூக்குறதுக்கும் கீழே இறக்குறதுக்கும் அதுக்கு தான் இந்த லிவர் பயன்படுது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த பக்கெட்டை எப்படி ஓப்பன் பண்ணுறது. யாரும் குயிக் கப்ளரு. இந்த குயிக் கப்ளரில் பாருங்கள், மவுண்டிங் டிஸ்மவுண்டிங் இருக்கும். அந்த பட்டனை அழுத்திக்கிடுங்க. இதுதான் டிஸ்மவுண்டிங். இதை டிஸ்மவுண்டிங் பண்ணிட்டீங்கன்னா பண்ணியாச்சா? பாருங்கள், அந்த பக்கெட்டை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக குயிக்காக ஓப்பன் பண்ணியாச்சுன்னு. நம்ம வந்து முதல்ல வந்து மேனுவலாக ஓப்பன் பண்ணுற டைமிங் ஆகும். அந்த நேரத்தை குறைக்கிறக்காண்டி இந்த மாதிரி ஒரு இது கொண்டு இப்போ ஒரு ஈஸியாக ஒரு மெத்தேடு இப்போ நம்ம மாட்டிடுவோம். இப்போ வந்து டிஸ்மவுண்டிங் பண்ணுறோம், மவுண்டிங் பண்ணோம். பாருங்கள், பக்கெட்டை நம்ம மாட்டியாச்சு. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தேடு. நீங்கள் வந்து இதை ப்ளஸ்ட் எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறோன்னு நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து அதை கையாளலாம். ஓகே, நன்றி நண்பர்களே.